வாரிசு நடிகர் இயக்குனரின் மகன் என்பதாலேயே இவருக்கு எளிதாக வாய்ப்பு கிடைத்துவிட்டது போன்ற விமர்சனங்களை இவர் நீண்ட காலம் சுமக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் உழைப்பு ஒரு நாள் வெல்லும் என்ற கூற்றிற்கு இணங்க இவரின் கடின உழைப்பு பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த விமர்சனங்களை தகர்த்து எறிந்தது. அந்த மாய பிம்பத்தை மக்கள் மனதிலிருந்து அகற்றியது. இவற்றையெல்லாம் கடந்து வந்த போதிலும் 2007 முதல் 2011 வரை தொடர் தோல்விகள். இவரின் சினிமா பயணம் இத்தோடு முடிவடைந்து விட்டது என்ற விமர்சனத்திற்கு கூட உள்ளானார் இவர். என்ற போதிலும் மனம் தளராது அவரின் பயணத்தை தொடர்ந்தார். அது சாதாரண பயணமாக அமையாமல் சாதனை பயணமாக மாறியது. இப்படிப்பட்ட கடுமையான விமர்சனங்களை தாண்டிய கடின உழைப்பிற்கு பலனாக கலைமாமணி விருது, கௌரவ டாக்டர் பட்டம், சிறந்த நடிகர் விருது, எம்ஜிஆர் விருது, பல விஜய் விருதுகள், சூப்பர் ஸ்டார் ஆஃப் டுமாரோ விருது, என்டர்டெய்னர் ஆஃப் த இயர் விருது, பெஸ்ட் என்டர்டெய்னர் விருது, ஃபேவரட் ஹீரோ விருது, ஆனந்த விகடன் சினிமா விருதுகள், எடிசன் விருதுகள், மாஸ் ஹீரோ விருது மற்றும் சைமா விருதுகள் என்று பல விருதுகளை வென்றுள்ளார். இது மட்டுமல்லாமல் பீஸ்ட் படத்தில் இடம்பெற்ற ஜாலியோ ஜிம்கானா பாடலை பாடியதற்காக சிறந்த பின்னணி பாடகருக்கான விருதையும் பெற்றுள்ளார். இதுவரை 3 மாநில விருதுகளை வென்றுள்ளார். நடிகர் விஜய் அவர்களுக்கு திரையுலகிலும் ரசிகர்களிடமும் பல சிறப்பான பெயர்கள் உள்ளன. அதில் மிகவும் சிறப்பான பெயர் என்னவென்றால் இளைய தளபதி என்பதுதான். இவரது ஆரம்ப கால மற்றும் மிக நீண்ட கால அடையாள பெயராக இப்பெயர் இருந்தாலும் தற்போது இவரின் அடையாள பெயர் தளபதி. இளைய தளபதி எப்படி தளபதியானார்? 1994 இவரது தந்தை S.A. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியான ரசிகன் திரைப்படத்தில் முதலில் இந்த பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டது. தளபதி ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவின் அடுத்த தளபதியாக, அதாவது ரஜினிகாந்துக்கு அடுத்த நிலையில் விஜய் பார்க்கப்பட்டதால் இப்பெயர் நடிகர் ரஜினிகாந்துக்கு பிறகு நடிகர் விஜய்க்கு சூட்டப்பட்டது. இப்படியாக சுமார் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இளைய தளபதி என்று அழைக்கப்பட்ட இவர் 2017 வெளியான மெர்சல் திரைப்படத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக தளபதி என்று அழைக்கப்பட தொடங்கினார். இது மட்டுமல்லாமல் கலெக்ஷன் கிங், மாஸ் ஹீரோ, மிஸ்டர் பங்க்சுவாலிட்டி என்று பல சிறப்பு புனைப்பெயர்களும் இவருக்கு உண்டு.